தமிழாளி நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு வீடியோ அப்படின்னே சொல்லலாம். ஸோ 2019 ஒரு சவுண்ட் பார் எப்படி வாங்கலாம், இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல ஹோம் தியேட்டரை விட சவுண்ட் பார் பெஸ்டா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம ஸ்பேஸ் இல்லாத காரணத்தினாலையும் நிறைய பேர் வந்து சவுண்ட் பார் அப்படின்னு சொல்லக்கூடிய சிங்கிள் பார் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு விரும்புறாங்க. ஸோ எல்லார் வீட்லயுமே வந்து ஒரு பெரிய பெரிய ஸ்மார்ட் டிவிஸ் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த ஸ்மார்ட் டிவிக்கு என்ன மாதிரியான சவுண்ட் பார் வாங்கலாம், அதுக்கு என்னென்ன விஷயங்களை நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே பார்க்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டெக் ஃபார் வி தமிழ். என்னுடைய பெயர் விஜய். வாங்க இன்னைக்கு இருக்கிற வீடியோக்குள்ள போகலாம். சவுண்ட் பார் அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சைஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து அதில் டிரைவ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஹோல்ஸ் மாதிரி போட்டு அதில் ஸ்பீக்கர்ஸ் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே ஹை ஃப்ரீக்வன்சி ரேஞ்சஸ் ஸ்பீக்கராக இருக்கும். கண்டிப்பாக எஸ்ஸட்டும் அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது என்ன சைஸில் நம்ம வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ என்ன லென்த் ஆர் இன்ச் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்களேன். உங்களோட டிவி சைஸுக்கு இது எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 10x10 feet அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரூமுக்கு 32 inch டிவி அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கான ஒரு சவுண்ட் பார் அப்படிங்கிறது டிவியோட சைஸுக்கு ரிலவெண்ட்டாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் இதுவே வந்து ஒரு 10x20 feet ஒரு ஹாலில் தான் மேக்ஸிமம் வந்து டிவிஸை வந்து எல்லாருமே வந்து வைக்கிறது ஒரு பழக்கம். ஸோ அந்த ஹால் அப்படிங்கிற போது மேக்ஸிமம் வந்து இன்னைக்கு இருக்கிற ரேஞ்சில் 50 inch டிவி அப்படிங்கிறது நார்மலான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஏன்னா ஷாமி உள்ள வந்துட்டாங்க. ஸோ டிவிஸ் நிறைய பிராண்ட் வருது. இப்போ OnePlus வராங்க. ஸோ இந்த மாதிரியான ஹை எண்ட் கம்பெனிஸுமே வந்து ஸ்மார்ட் டிவி ப்ரொடக்ஷனில் வந்து இந்தியாவை டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய அந்த சவுண்ட் பார் அப்படிங்கிற விஷயம் வித் ஊஃபரோட வருது, இல்லை அப்படின்னா வெறும் சவுண்ட் பார் மட்டும் வருது. ஸோ உங்களுக்கு என்ன ரேஞ்சில் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்த்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ டிவி சைஸுக்கு ஏற்ற மாதிரி இப்போ டிவி 50 inch அப்படின்னா 50 inch ரிலவெண்ட்டாகவே நீங்கள் ஒரு சவுண்ட் பார் வாங்கினீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்ணி கண்டிப்பாக வந்து ஃபியூச்சரில் உங்களுக்கு ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நம்மளுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சப்வூஃபர் வாங்கணும். ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கக்கூடிய சப்வூஃபராக இருக்கட்டும் இல்லை சவுண்ட் பாராக இருக்கட்டும் என்ன மாதிரியான கனெக்ஷனில் வந்து இது ஒர்க் ஆக போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா HDMI ஆர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடியோ ரிட்டர்ன் சேனல் அப்படிங்கிறது தான் ஆர்க் அப்படிங்கிற ஒரு ஃபுல் ஃபார்ம். ஸோ இது மூலமாக போகிறதுனால நம்ம வீடுகளில் இன்றைக்கி இருக்கிற ஸ்மார்ட் டிவிஸில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம மானிட்டராக கூட யூஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் HDMI போர்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே கொடுக்குறாங்க. ஸோ இவ்வளோ போர்ட்ஸ் எல்லாமே வரதுனால ஈஸியாகவே நம்மளோட டிவியை வந்து பார்த்திங்கன்னா ஹை இன்புட் ஆடியோவில் வந்து நம்மளால் கனெக்ட் பண்ணி நம்ம என்ன ஒரு வியூஸ் பார்க்குறோமோ என்ன விதமான ஒரு டிவி சேனல் பார்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து சவுண்டுடைய அவுட்புட் வந்து மாறும். ஸோ ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஹெச்டியில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு சவுண்ட் அவுட்புட் இருக்கும். இதுவே இன்கேஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூரேல பார்த்தீங்கன்னா அதுக்கான சவுண்ட் புட் வேறு லெவலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆடியோவும் வீடியோவும் சேர்ந்து கொலாபரேட் பண்ணி அவங்க என்ன ஃபார்மேட்டில் உருவாக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி நம்மளுடைய சவுண்ட் அவுட்புட் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்மளால் என்ஜாய் பண்ணிக்க முடியும். அதனால் நீங்கள் வாங்கக்கூடிய சவுண்ட் பாரில் வந்து என்ன மாதிரியான அவுட்புட் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 3.5 mm அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாக் மூலமாக தான் இன்றைக்கும் நம்ம வீடுகளில் டிவிஸில் வந்து ஒரு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஆடியோ உடைய இன்புட் அப்படின்னு சொல்லலாம் டிவிக்கு. ஹோம் தியேட்டரு இல்லைனா சவுண்ட் பாரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அவுட்புட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அவுட்புட் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா 3.5 mm அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சவுண்ட் அவுட்புட்டையுமே வந்து பர்ஃபெக்டாக எடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுக்காது. HDMI அது மாதிரியான விஷயங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது தான் குவாலிட்டி வைஸில் வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய விஷயம் எதுவாக இருக்கும்னா அவுட்புட் என்னவா இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் நம்ம வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒயர்லெஸ் டிவைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஒயர்லெஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம மவுஸாக இருந்ததுன்னா நேனோ ரிசீவர் மூலமாக கனெக்ட் பண்ணுறோம். இதுவே மொபைலாக இருந்ததுன்னா ப்ளூடூத் மூலமாக கனெக்ட் பண்ணுவோம். நம்ம வீடுகளில் லேப்டாப் இருக்கும், டெஸ்க்டாப் இருக்கும், அதை தாண்டி டிவி கீழே வந்து சவுண்ட் பார் வச்சுருப்போம். பட் எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ணணும்னா எப்படி என்ன சாத்தியக்கூறு இருக்குன்னு கேட்டிங்கன்னா ப்ளூடூத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இன்றைக்கி இருக்கிற ரேஞ்சில் ப்ளூடூத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கான்செப்ட் மூலமாக நிறைய விஷயங்களை நம்மளால் செஞ்சுக்க முடியும், நிறைய விதமான அவுட்புட் எடுக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் வாங்கக்கூடிய டிவைஸில் ப்ளூடூத் வேணுமா வேணாங்கிறத நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். கண்டிப்பாக ஒயர்லெஸ் அப்படிங்கிறது ஒயருக்கும் ஒயர்லெஸ்க்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் மினிமம் 1000 to 2000 வரைக்கும் வந்து ரேஞ்சஸ் வந்து இருக்கும் சாதா ஒரு சவுண்ட் பாருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒயர்லெஸ் வாங்கினீங்க அப்படின்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கிட்டையுமே மொபைல் இருக்குது, எல்லாருக்கிட்டையுமே வந்து விதவிதமான ஸ்ட்ரீமிங் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறீங்க. கானா இருக்குது, ஸ்பாட்டிஃபை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கூகுள் ப்ளே
ப்ளே மியூசிக் யூஸ் பண்ணுவீங்க, ஜியோ சவான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பாட்டை ப்ளே பண்ணணும், ஆன்லைனில் ஸ்ட்ரீம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வயர்லெஸ்ஸாக வந்து கனெக்ட் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் ஒரு சூப்பரான சாங் என்ஜாய் பண்ணிக்க முடியும். ஸோ அப்பப்போ ஒயர் எடுத்துகிட்டு போய் வைக்கணும், இல்லை பென்ட்ரைவ் எடுத்துகிட்டு போய் போடணும், எம்எம்சி கார்டு எடுத்து போய் போடணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேவையில்லை. இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் எல்லாமே வயர்லெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கிளியராக புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்பவே ட்ரெண்டாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அமேசானுடைய அலெக்ஸா, கூகுளுடைய ஹோம். ஹே கூகுள், ஹே அலெக்ஸா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இடத்துல வகிக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், ஃப்யூச்சர் டெக்னாலஜியில் எல்லா விஷயங்களும் இந்த மாதிரியான வாய்ஸ் ஓவரில் தான் நடக்க போகுது. ஸோ அதனால் நீங்கள் வாங்கக்கூடிய சப்வூஃபராக இருக்கட்டும், இல்லை வந்து சவுண்ட் பாராக இருக்கட்டும், இல்லை ஹோம் தேட்டராக இருக்கட்டும், மேக்ஸிமம் ஹோம் தேட்டருக்கு இன்றைக்கி இருக்க ரேஞ்சில் அலெக்ஸா டிவைஸ் நீங்கள் எக்ஸ்டர்னலாக வாங்குற மாதிரி தான் இருக்குது. பட் ஃப்யூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அலெக்ஸா டிவைஸ் வந்து உங்களுடைய சவுண்ட் பாரில் வரும். அலெக்ஸா அப்படிங்கிறது நீங்கள் சவுண்ட் பார் மட்டும் நினைக்கக்கூடாது, அதில் பல விஷயங்களை நம்மளால் செஞ்சுக்க முடியும். ஆன்லைன் ஸ்ட்ரீமிங், இப்போ ஜியோ உடைய கிகா ஃபைபர் வந்துருச்சு அப்படின்னா அடுத்த ஃபியூச்சர் நெக்ஸ்ட் டெக்னாலஜிக்கு நம்ம மூவ் ஆக போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இருக்கிற ஜியோ விட பல மடங்கு வந்து ஜியோவுடைய நெட் யூசேஜ் வந்து அதிகமாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வாங்கக்கூடிய டிவைஸை கண்டிப்பாக வந்து அலெக்ஸா இல்லைனா கூகுள் ஹோமுடைய சப்போர்ட்ஸ் இருக்கா அப்படிங்க தெரிஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா எக்ஸ்டர்னலாக வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்களை நீங்கள் உங்களுடைய வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்களுடைய ஹோமையே வந்து ஸ்மார்ட்டாக மாற்றக்கூடிய வகையில் பல விதமான டெக்னாலஜியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூகுள் ஹோம் மற்றும் அமேசானுடைய அலெக்ஸா வந்து இறங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க மட்டும் தான் இருக்காங்கன்னு நினைக்காதீங்க, இது மாதிரி பல ஏஐ வந்து வரப்போகுது ஃபியூச்சர் டெக்னாலஜியில். ஸோ அதனால் ஏஐ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது ரொம்ப ஆபத்துலாம் சொல்ல முடியாது, இதெல்லாம் வந்து ஒரு மினிமமில் தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் எந்த ஒரு விஷயமான பிரச்சனையும் இருக்காது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாங்கும் போதே வந்து அட்டாச்மெண்ட்டோட வாங்கினீங்கன்னா ஃபியூச்சரில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வாங்கக்கூடிய சவுண்ட் பாரில் சரவுண்ட் சவுண்ட் வேணுமா, டால்பை சவுண்ட் வேணுமா அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. டால்பை ஆட்டம்ஸ் அப்படிங்கிறது வந்து செம்ம சூப்பராக இருக்கும், ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும், ரொம்ப சவுண்ட் எஃபெக்டிவாக கேட்கக்கூடியவங்களுக்கு சரவுண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பாஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வாங்கக்கூடிய அந்த சவுண்ட் பாரில் எந்த அளவுக்கு இந்த விஷயங்களை நீங்கள் கவனிக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. 2019ல் எல்லாருக்கிட்டையுமே இருக்கக்கூடியது டால்பை சவுண்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எல்லா சினிமாஸ், எல்லா தியேட்டர்ஸ்கள்லையுமே இன்னைக்கு அதை சேஞ்ச் ஓவர் பண்ணிட்டாங்க. பட் நம்ம வீட்டில் வந்து எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எங்கே வைக்க போறீங்க, என்ன பட்ஜெட்டை ஃபிக்ஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துட்டு டால்பையில் வாங்குறதும் சரௌண்டில் வாங்குறதும் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட். நீங்கள் எல்லாம் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் மியூசிக்காக கேட்பாங்க, மெலோடிஸாக கேட்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கானா சாங்ஸ், ஹேஷ் சாங்ஸ் எல்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரியான பர்சன்ஸ்க்கு எது யார் யாருக்கு வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்க. ரொம்பவே நல்ல ஒரு பர்ச்சேசிங் அண்ட் பையிங் லிங்காக இருக்கும். அடுத்ததாக இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வேர்ல்டில் கண்டிப்பாக வந்து சவுண்ட் பார் அப்படிங்கிறது வந்து வித்தவுட் ரிமோட் கிடைக்குது, வித் ரிமோட் கிடைக்குது. வித் ரிமோட்டோட வாங்கினீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உட்கார்ந்த இடத்துல இந்த எல்லா விஷயங்களையும் நீங்கள் செஞ்சுக்க முடியும். உங்களுக்கு ஏற்ற மியூசிக்காக இருக்கட்டும், உங்களுக்கு ஏற்ற ராக், அந்த மாதிரி டாஸ் எஃபெக்ட், இந்த மாதிரியான எஃபெக்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இதுவும் ஒரு விதமான டெக்னாலஜி. அது மட்டும் இல்லாமல் ஐஆர் இருக்கிறத பார்த்து வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மொபைல்ல இருந்து நீங்கள் ரிமோட்டை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும், பட் ஆனால் ஃபியூச்சரில் வந்து ரொம்பவே உங்களுடைய ஹோம் வந்து ஸ்மார்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து 1000 ரூபாய்க்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த விஷயங்கள் மாறும்பொழுது நீங்கள் வச்சிருக்க விஷயம் இன்னுமே ஓல்டாக இருக்கும். ஓல்டாகவே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஏக்கம் உண்டாகும், ஐயோ ஒரு 1000 ரூபா போட்டிருந்தா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி சார்ந்து நம்ம ஒரு விஷயத்தை வாங்கிருக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வாங்கும் பொழுதே வந்து ரிமோட் கண்ட்ரோல் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கூட ஒரு 1000 or 500 rupees மேலே போட்டிங்க அப்படின்னா நல்ல நல்ல பிராண்ட்ஸ், நல்ல நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் Zebronics எல்லாமே ரொம்ப சூப்பராகவே வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. பிலிப்ஸ், சோனி இதெல்லாம் ஹை எண்ட், பட் இருந்தாலும் Zebronics மாதிரியான கம்பெனிஸ்களை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணலாம். பிளாப் அண்ட் கிட் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம். என்விண்ட் கூட ரொம்பவே சூப்பரான ஒரு பிராண்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. பிளாப் அண்ட் கிட், என்விண்ட் அப்படிங்கிறது ரெண்டுமே கொலாபரேட் ஆன ஒரு பிராண்ட் அப்படிங்கிறது முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்ததா ரொம்பவே மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, நீங்க வாங்கக்கூடிய சவுண்ட் பார்ல டிஜிட்டல் டிஸ்பிளே இருக்கா அப்படிங்கறத பார்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வேர்ல்டுல என்ன சாங் ப்ளே பண்றோம் அப்படிங்கறதே தெரியாம இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹோம் தியேட்டர்ல பென்ட்ரைவ் தூக்கி சொருவிட்டு அது எப்போ என்ன சாங் வரும் அப்படியே மாத்தி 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 ஸ்க்ரால் பண்ணிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நீங்க கண்டிப்பா ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. ஃபேஸ் பண்ணீங்கன்னா நான் ஃபேஸ் பண்ணிருக்கேன்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ அதனால வந்து டிஸ்பிளே இருந்துச்சு அப்படின்னா என்ன சாங் மாத்துறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணிக்க முடியும். மேக்ஸிமம் சவுண்ட் பார்ஸ்ல டிஸ்பிளே வந்து கொடுக்கறது இல்ல, பட் சில சவுண்ட் பார்ஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து ஹோம் தியேட்டர் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா டிஸ்பிளே அப்படிங்கிற ஆப்ஷன் சின்னதாவது கொடுப்பாங்க. பட் சவுண்ட் பார்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சப்வூஃபர்ல வந்து அந்த டிஸ்பிளே கொடுக்குறாங்க. சோ அந்த டிஸ்பிளே இருக்கிறது மாதிரி பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு ஃபியூச்சர்
ஃபியூச்சர்ல செம்மையா இருக்கும், என்ன சாங் ப்ளே பண்றோம் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல ஒரு சவுண்ட் பாரை பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, பட் நான் என்ன மாதிரியான ஒரு சவுண்ட் பார் வாங்கணும், எனக்கு ஒரு ஐடியா இல்ல, ஏதாவது ஐடியா கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் கீழே செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான சவுண்ட் பார்ஸ் என்னென்ன லேட்டஸ்டான ஆஃபர்கள்ல என்ன மாதிரியான சவுண்ட் பார்ஸ் எல்லாம் கிடைக்குது. மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நான் சொன்ன விஷயங்கள்ல அது இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரியான லிஸ்டிங்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். Flipkart அண்ட் Amazon பையிங் லிங்க் வந்து அதில் இருக்கு, கண்டிப்பா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரியான டெக் சார்ந்த விஷயங்கள் நான் என்ன விஷயங்களை பத்தி பேசலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ரெக்கமெண்ட்ஸ் பேஸ் பண்ணி அடுத்தடுத்த டாபிக்கா வந்து நம்ம இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களை ஷேர் பண்ண போறோம். ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த வீடியோ பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக், இது மாதிரியான விஷயங்களை ரெகுலர் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கக்கூடிய பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல ஒரு சூப்பரான டெக் சார்ந்த விஷயங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாபா, see you, have a nice day.